ஹலோ கைஸ், நான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு சேர்த்து சாம்பார் சாதம் செய்யலான்னு காலையிலே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எப்பயுமே சாம்பார் சாதம் செஞ்சால் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் 2 வேளைக்கு இருக்கட்டும் அப்படின்ட்டு காலையிலே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த சாம்பார் சாதத்துக்கு நம்ம வெஜிடபிள்ஸ் நிறையா போட்டாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட இருக்க நிறையா மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் நீங்கள் போட்டு செஞ்சிங்கனாலும் நல்லாவே இருக்கும். இந்த சாம்பார் சாதத்துக்கு ஒரு டிப் என்னென்னா, நீங்கள் அந்த சாம்பார் கொஞ்சம் ரெடியானோட்டி ஒரு கப்பில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரைஸ்லாம் ஆட் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த சாம்பார் ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி நல்லாவே இருக்கும். ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். ஆஃப்டர்நூனுக்கு நான் காலைல பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு சரி கார் வாஷ்க்கு போகலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி கார் வாஷ்க்கு தான் போயிருக்கோம். நான் கார் வாஷ் பற்றின வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அமெரிக்காவில் எல்லா இடத்துலையுமே ஆட்டோமேட்டிக் கார் வாஷ் தான். நம்ம மேனுவலாக பண்ண முடியாது. சும்மா கிளாத்தை வச்சு வேணால் துடைக்கணும்னா துடைக்கலாம். மற்றபடி இந்த ஸ்னோ டைமில் நம்ம ஸ்னோ க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி தான். மற்றபடி கார் வாஷில் நல்லா தண்ணி ஊற்றி கழுவணும் அப்படின்னா நம்ம டைரெக்டாக கார் வாஷ் இருக்கிற இடத்துக்கு தான் போயாகணும். நம்ம தனியாக நம்ம ஊரில் வீட்டில் பண்ணுற மாதிரிலாம் பண்ண முடியாது. அமெரிக்கா பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.